ஐந்து தலை விரிக்கும் அம்மாவும் குடையழகும் அதனோடு பேசி நிற்கும் ஆத்தாவும் பிறையழகும் ஆராத பசியடக்கும் அம்மாவும் கையழகும் ஏனென்று கேளாமல் எழுந்து வரும் காலழகும் காணாமல் போவேனோ கண்ணபுர பெண்ணரசி போனாலும் குறையாகும் முகத்த காட்டிடம்மா 7 முறை என்ன 100 முறை என்ன அம்மா சலிக்காதம்மா உந்தன் முகம் பார்த்து உண்டு பசியாரும் ஆசை தீராதம்மா 7 முறை என்ன 100 முறை என்ன அம்மா சலிக்காதம்மா உந்தன் முகம் பார்த்து உண்டு பசியாரும் ஆசை தீராதம்மா தாயே சித்தன் வணங்கிடும் சீதல தேவிகளே தாயே பூமுகம் காட்டிடு புண்ணிய தேவிகளே மாரி மகமாயி தேவி திரிசூலி வாசல் திறந்தால் என்ன மஞ்சள் நதியாகி மண்ணில் உயிர் செய்யும் அன்னை மலை